ஸ்கூல்ல ஒரு டீச்சர் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்டா ஆன்சர் சொல்லுவீங்களான்னு கேக்குறாங்க. பசங்களும் நாங்க ஆன்சர் பண்ணுவோம் டீச்சர், நீங்க கொஸ்டின் கேளுங்கன்னு சொல்றாங்க. டீச்சர் கேக்குறாங்க, நடுக்கடல்ல ஒரு மாமரம் இருக்கு, அதுல இருந்து ஒரு மாம்பழத்தை எடுத்துட்டு வரணும்னா எப்படி எடுத்துட்டு வருவீங்க? அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சின்ன பையன் சொல்றான், நான் கப்பல்ல போய் எடுத்துட்டு வருவேன் டீச்சர். கப்பல் போக முடியாத அளவுக்கு பாறை மரத்தை சுத்தி இருந்தா அப்ப எப்படி எடுத்துட்டு வருவேன்? எனக்கு தெரியாதுன்னு அந்த சின்ன பையன் சொல்றான். வேற யாராச்சும் அந்த மாம்பழத்தை எப்படி எடுக்கணும்னு தெரியுமா? ஜப்பான் நாட்டை சேர்ந்த சின்ன பையன், எனக்கு தெரியும் டீச்சர், எங்க சொல்லு எப்படி எடுக்கணும்னு. அவன் நான் ஏரோப்ளேன்ல போய் எடுத்துட்டு வருவேன்னு சொல்றான். அதுக்கு டீச்சர் சொல்றாங்க, ஏரோப்ளேன் தரை இறங்க முடியாத அளவுக்கு பாறை கரடுமுரடா இருந்தா அப்ப எப்படி அங்க இறங்குவேன்? சாரி டீச்சர், எனக்கு எப்படின்னு தெரியல, நீங்களே சொல்லிடுங்க எப்படின்னு. இல்ல நான் சொல்ல மாட்டேன், நீங்க தான் சொல்லணும் எப்படி பழத்தை பறிப்பீங்கன்னு. கடைசியா நம்மால் இந்தியாவை சேர்ந்த சின்ன பையன், நான் பறந்து போய் எடுத்துட்டு வருவேன்னு சொல்றான். அதுக்கு டீச்சர் கோபத்தோட, பறந்து போறதுக்கு ரெக்க யாரு உங்க தாத்தாவா கொடுத்தாரு? நம்மால் சொல்றாப்ல, கடல் நடுவுல மாமரம் யாரு உங்க அப்பாவா நாட்டாரு? அதை கேட்டதும் டீச்சர் அப்படியே வாயடைச்சு போய் நின்னுறாங்க.